பவானி ஆற்றில் ஆட்கள் நடமாட்டம் இல்லாத பாறைகள் நிறைந்த ஒரு பகுதியில் இந்த காணொலியை நான் பதிவு பண்ணுறேன். முக்கியமாக இந்த இடத்துல செடி கொடிகள் அடர்ந்து படர்ந்துருக்குது. அதனால் மனித பயன்பாடு இல்லை. தண்ணீர் ஊற்றுற சத்தம் கூட உங்களுக்கு நல்லாவே கேட்கும் இந்த காணொலியில். பொதுவாக இருக்கிற மீன்கள் தான், அதாவது புது வகையான மீன்களை என்னால் இந்த இடத்துல பதிவு பண்ண முடியலை. இருந்தாலும் அமைதியாக ஒரு நிமிடத்துக்கு மேலே ஒரு காணொலி. நான் அவ்வளோவா காணொலியை சுருக்க விரும்பலை. இயற்கையாக மீன்கள் எப்படி நீந்துதுங்கிறத ஒரு மனதுக்கு அமைதி தர மாதிரி ஒரு காணொலியாக இது அமையும். இந்த இடத்துல இருக்கிறது எல்லாமே ஃபிலமன் பாப்ஸ் மீன்கள் தான் அதிகம். குள்ளக்கெண்டை மீன்கள் மற்றும் ஆலிவ் பாப்ஸ், இந்த 3 தான். ஏன்னா பெரும்பாலும் இந்த 3 வகை மீன்கள் தான் பவானி ஆற்றில் அதிகம்.